பூர்ணிமா பேசுறேன். லாட்ரண்ட் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர்ல இருந்து. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா மாக்சிபியூஷன், அதாவது ஜிஞ்சர் மாக்சிபியூஷன்ன்றதுனா லாஸ்ட் 2 ஆர்டிக்கலா பார்த்துட்டு இருக்கோம். மாக்சிபியூஷன்னா என்ன, ஹிஸ்டரி ஆஃப் மாக்சிபியூஷன் அண்ட் ஜிஞ்சர் மாக்சிபியூஷன் ஃபார் நீ பெயின். இன்னைக்கு என்ன ஆர்டிக்கல் பார்க்க போறோம்னா, ரொம்ப பேர் கோல்ட் அண்ட் ஃப்ளூல ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கு. ஸோ இந்த கோல்ட் அண்ட் ஃப்ளூக்காக ஜிஞ்சர் மாக்சிபியூஷன் கோல்ட் அண்ட் ஃப்ளூ பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு மாக்சிபியூஷன்னா என்னன்னு சொல்லியிருந்தேன். அது பாடியில ஒரு ஹீட் எனர்ஜி இம்ப்ரூவைஸ் பண்ணும். இந்த மாக்ஸா ஸ்டிக்ன்றது எங்க கிடைக்கும்னா அமேசான்ல கிடைக்கும். பிக் ஸ்டிக் இருக்கு, ஸ்மால் ஸ்டிக் இருக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பிக் ஸ்டிக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம், ஸ்மால் ஸ்டிக்கும் யூஸ் பண்ணலாம். இதுவரையும் என் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஸ்மால் ஸ்டிக் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வை பிகாஸ்னா அதிகமாக ஃப்ளேம் தெரியாது, அதே மாதிரி ஸ்கின் வந்து உங்களுக்கு பேர்ன் ஆகாது. ஸோ அதனால நான் வந்து ஸ்மால் ஸ்டிக் வச்சு உங்களுக்கு ஜிஞ்சர் மாக்சிபியூஷன் காட்டிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன மாக்சிபியூஷன் நீங்க பார்க்க போறீங்கன்னா ஜிஞ்சர் மாக்சிபியூஷன் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். இது ஒர்க் ஆகும்னா கண்டிப்பா ஒர்க் ஆகும். ஏன்னா இந்த மாக்ஸா ஸ்டிக் ஒரு ஹெர்பல் லீஃப்னால ஆகப்பட்டது. இந்த ஹெர்பல் லீஃபோட வார்ம்னஸ் நம்ம அக்கு பஞ்சர்ல சில பாயிண்ட்ஸ் இருக்கு. பர்டிகுலர் பாயிண்ட்ஸ்ல நீங்க ஜிஞ்சர் வச்சு அதுக்கு மேல இந்த ஸ்மால் மாக்சிபியூஷன் ஸ்டிக் வச்சு நம்ம பர்ன் பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணும்போது என்ன நடக்கும்னா அந்த வார்ம்னஸ் பர்டிகுலரா அந்த பாயிண்ட்ல படும்போது எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகி பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி அந்த இடத்துல என்ன மாதிரி இன்ஃப்ளமேஷன் கன்ஜஷன் இருந்தாலும் ரிலீஃப் ஆகும். இதுக்காக இம்பார்ட்டண்டா 2 பாயிண்ட் பார்க்க போறோம். என்ன பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ST36 ஸ்டமக் 36 என்ற ஒரு பாயிண்ட்டும் REN 17 இந்த பாயிண்ட்டும் எதுக்கு சூஸ் பண்ணிருக்கேன்னா எந்த ஒரு விஷயமும் வயிறுல, எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், ஒரு ஜூஸ் சாப்பிட்றோம், இல்லைன்னா திடீர் கோல்டா ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து சாப்பிடும் போது நம்மளுக்கு அடுத்த நாள் கோல்ட் பிடிக்கும் போது நம்ம என்ன சொல்றோம், நம்ம ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டோம் அதனால தான் கோல்ட் பிடிச்சது இப்படி சில பேர் சொல்றது நீங்க கேட்டிருப்பீங்க. அதே மாதிரிதான் வயிறு டிஸ்டர்ப் ஆகும்போது, ஸ்டமக் மெரிடியன் டிஸ்டர்ப் ஆகும்போது கோல்ட் அண்ட் காஃப் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ ஸ்டமக் மெரிடியன்ல இந்த ஜிஞ்சர் மாக்சிபியூஷன் நீங்க வீட்டில் இருந்த மாதிரி பண்ணிக்கும் போது அந்த இடத்துல ஹீட் எனர்ஜி ஜிஞ்சர் இன்க்ரீஸ் பண்ணுது. அது கூட இந்த ஹெர்பல் வார்ம்னஸ் உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த இடத்துல எப்படிப்பட்ட கன்ஜெக்ஷன் இருந்தாலும் ரிலீஸ் ஆகி பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி இம்மிடியட்டா உங்களுக்கு அந்த வயிறுல எந்த மாதிரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரியாகும். அண்ட் REN 17 இந்த பாயிண்ட் பர்டிகுலரா எங்க வருது பாத்தீங்கன்னா 2 நிப்பல்ஸ்க்கு நடுவுல பாத்தீங்கன்னா REN 17 பாயிண்ட் சொல்லுவாங்க. This is the best point for respiratory system congestion. உங்க ஸ்டெர்னம்ல ஒரு பெயின் இருக்கு, இல்ல ஈசோஃபைகஸ்ல ஒரு வலி இருக்கு, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்ல மூச்சு விட முடியல, ரொம்ப பசங்க பாத்தீங்கன்னா சளி வந்து துப்பும் போது பச்சை கலர்ல துப்புவாங்க, இரும்புவாங்க தவிர சளி வராது. ஸோ இவங்களுக்கு எல்லாமே நீங்க வீட்டில் இருந்த மாதிரி மாக்ஸா ஸ்டிக் நான் எங்க கிடைக்கும் சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்றேன், அமேசான்ல கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஒரு ஜிஞ்சர்ன்றது வீட்டில் கிடைக்கும். ஸோ இந்த ஜிஞ்சரை நீங்க இப்படி வந்து நீங்க வந்து கட் பண்ணிக்கலாம், எய்தர் ரவுண்டா கூட கட் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்றதுக்கு முன்ன மெயினா இதை ஹோல்ஸ் பண்ணணும். அதாவது வந்து அந்த மாக்ஸாவோட ஸ்மோக் அந்த ஜிஞ்சர் ஹோல்ஸ் வழியா உங்களுக்கு வந்துட்டு ஸ்கின்னை டச் பண்ணும். அதனால நீங்க நல்ல ஒரு பென்னோ இல்லைன்னா ஊசி வச்சு நல்லா ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்ஸ் பண்ணிட்டு பர்டிகுலர் பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ST36 உங்க ரைட் அண்ட் லெஃப்ட் லெக்ல பைலேட்ரலா ஒரே இடத்துல தான் வரும். நீங்க பிராக்டிக்கல் அதை பாருங்க. அந்த பாயிண்ட்டை நீங்க எப்படி எடுக்கணும்னா காலில் உங்களுக்கு வந்து நான் பிராக்டிக்கல்ல கண்டிப்பா காட்டுறேன். அந்த பாயிண்ட்டை நீங்க ஆக்டிவேட் பண்றதுனால உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்டதுனால வந்த கோல்டா இருந்தாலும் சரியாகும். REN 17 நிப்பலுக்கு நடுவுல சொல்லியிருக்கேன், அதாவது இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்க ஆக்டிவேட் பண்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரி ஆஸ்தமா, கன்ஜக்ஷன், ஃப்ளம், கோல்ட் அண்ட் காஃப் என்ன மாதிரி ப்ராப்ளமாக இருந்தாலும் அந்த இடத்துல ரிலீஃப் ஆகும். ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான டிப்ஸ் வீட்டில் இருந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. ஜிஞ்சர் மாக்சிபியூஷன் ஒர்க் ஆகும்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இது எந்த சைடு எஃபெக்ட்ஸோ இல்லை. இந்த ஆர்டிக்கல் அண்ட் இந்த ப்ராக்டிக்கல் தொடர்ந்து நான் ஏன் போட்டுட்டு இருக்கேன்னா இப்போ இருக்க பேண்டமிக் கண்டிஷன் எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பேண்டமிக் கண்டிஷனில் கண்டிப்பாக இது மாதிரி ஹோம் டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ டோன்ட் மிஸ் இட். தேங்க்யூ.